ப்ரோ ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்வீட்டாகவும் இருக்கணும், ஸ்பைசியாகவும் இருக்கணும், நேச்சுரலாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்துட்டு கடைக்கு வந்திருக்கோம். அதான் நல்லா ஸ்வீட் கேன் கொடுங்க. யார் இந்த பக்கா? அக்கா பின்னாடியே கெடுத்துட்டீங்க. காசெல்லாம் இருக்குண்ணா. ஹாய் ப்ரோ. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே ப்ரோ. ஏய் சப்சட்ட ஸ்வீட் கேன் நல்லா இருக்கா? சரி இதுல எப்படி வைக்கிறதுனா? ஓகே சூப்பர்ண்ணா. பைண்ணா பின்னாடி அந்த ஆட்டோக்கு நம்ம ஃபேன் போட்டிருக்கேன்.